எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி யூனிவர்சல் வேலண்டைன்ஸ் டே டு ஒன் அண்ட் ஆல். யூனிவர்சல் வேலண்டைன்ஸ் டேனா முதல்ல நம்ம இந்த பிரபஞ்சத்தை லவ் பண்ணணும். அதுக்கு முதல்ல நம்மளை லவ் பண்ணணும். We should be filled with ourselves with so much of love. அப்பதான் we can show and share to others. So நம்ம செய்யற எல்லா விஷயத்தையுமே ஆத்மார்த்தமா, பாசமா, ஆசையா, அன்பா ஈடுபட்டு செய்யும் போதுதான் அது நமக்கு கிரியேட் ஆகும். ஸோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னா நம்மளோட மனசுல all Indians are our brothers and sisters. சரியா? ஸோ apart from parents, the children, the grandparents, the society, எல்லாமே ஒரு அன்கண்டிஷனல் லவ், ஒரு கேர் அண்ட் கன்சர்ன்டா நம்ம லைஃப்ல மூவ் பண்ணும்போது அதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம காட்டுற ஒரு கிராட்டிடியூடுங்க. ஸோ எவ்ரிபடி ஷேர் தேர் லவ் அண்ட் கன்சர்ன் வித் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் அண்ட் கிரியேட் அ ஹார்மனி. தேங்க்யூ.